எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து செட்டிநாடு ஃபிஷ் ஃப்ரை எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். மீன், அதுக்கப்புறமாட்டி என்ன மீன் வேணாலும் வாங்கிக்கோங்க. மிளகாய்த்தூள், உப்பு, மஞ்சத்தூள், மல்லித்தூள், புளி, அப்படி இல்லை அப்படின்னா லெமன், எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இங்கே வந்து புளி இல்லாததுனால நான் வந்து லெமன் யூஸ் பண்ணுறேன். புளி இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து அதை தனியாக ஊற வச்சு அதுக்கப்புறமாட்டி அந்த புளி தண்ணி எடுத்து ஊற்றணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா மீனில் அந்த தண்ணி ரொம்ப ஆயிரும். அப்புறம் அந்த மசாலா போட்டு நம்ம பிசையும் போதே அந்த புளியையும் போட்டு பிசைஞ்சாவே போதும். அந்த புளி அவ்வளோ அளவு நம்ம புளி அந்த மீனில் வந்து சார்ந்துடும். இப்போ 20 நிமிஷம் ஊற வச்சாச்சு மீனை. இப்போ வந்து தவாவில் போட்டு நான் ஸ்லோவாக தான் எப்போவுமே வந்து மீன் இப்போ எப்போ ஃப்ரை பண்ணாலுமே வந்து நான் ஃபுல்லாக வைக்கவே மாட்டேன். ஃப்ளேம் வந்து லோவாக தான் வச்சுருப்பேன். அது பொறுமையாக மீன் ஃப்ரை ஆகட்டும் அப்படின்னு. பொறுமையானால் தான் கொஞ்சம் நல்லா பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா வெந்து நல்லாயிருக்கும். இப்போ இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு அது நல்லா 2 பக்கமும் நல்லா ரோஸ்ட் ஆகிற வரைக்கும் ஸ்லோவாகவே வச்சு நம்ம வேக வைப்போம். நான் மீனை வந்து எப்போவுமே டீப் ஃப்ரை பண்ண மாட்டேன், ஷாலோ ஃப்ரை தான் பண்ணுவேன். அப்போ தான் அது நல்ல செட்டிநாடு, அப்போ தான் ஒரிஜினல் செட்டிநாடோட ஃப்ளேவர் நமக்கு கிடைக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட. தேங்க்யூ.